எவ்வளவு உயரமா இருக்கு. குப்பரை விழுந்தா மூஞ்சி பஞ்சர் ஆயிடும். எம்மாடா ஐயாடா ஒரு வழியா இறங்கியாச்சு. ஏலே எடுபட்ட பேரோல ஒருத்தங்க இறங்க முடியாம முக்குன்னு முக்கிட்டு கிடக்க. உங்களுக்கு நல்ல வீடியோ வண்டி கிடக்கு. நில்லுங்கள. இன்னைக்கு உங்க மிதிச்சு பூமிக்குள்ள புதைக்கலையாக்குமா எங்க அப்பா டிஸ்கோ பாண்டியன் டயலாக்ஸ் எல்லாம் எப்படி எல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்க. ஒருவேளை அந்த யானை இப்படி யோசிச்சுட்டு தான் துரத்தி இருக்குமோ ஆகுனா அவங்க வீடியோ எடுத்துடுறாங்களே போட்டு தாக்கிடலாம் அப்படிங்கிற மாரி. நல்ல வேலை தப்பிச்சிட்டாங்க போல.